மாணிக்க பொண்ணு அழுத கண்களோடு தலைவிரித்து கோலத்துடன் வந்து நிற்கிறாள். அப்படியா? அந்த பெண்ணிற்கு என்ன துயரமோ கேட்டாயா? கேட்டேன் மன்னவா, அதை பற்றி முன்ன கூறு என்று சொல்கிறார். நீதி கேட்டு வந்து நிற்கிறார். நீதி கேட்டு வந்திருக்கிறாளா? சரி, அந்த பெண்ணே உள்ளே அனுப்பு. இளங்கோடி போன்ற பெண்ணே அழுந்த கண்களோடு எம்மை காண வந்த காரணம் என்ன? நீயால் உனக்கு என்ன வேண்டும்? ஆராயது நீதி வழங்கிய மன்னனே, என்னையே யாரென்று கேட்கிறாயா? சொல்கிறேன் கேள். உலகம் இயக்கும் மன்னன் ஒரு புறாவுக்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனை பற்றி நீ அறிவாயா? பால் போற்றும் மக்கள் பசுவை தெய்வமென வழங்க அதன் கன்றை தேக்காலில் இட்டு கொன்ற தன் மகனை கொன்றானே மனுநீதி சோழன், அவனையும் பற்றி நீ அறிவாயா? பெண்ணே, நான் கேட்ட வினாவுக்கு நீ ஒன்றும் விடை கூறவில்லை. அதை விட்டு வேறு ஏதோ அதை கூறிக்கொண்டிருக்கிறாயே. இழப்பின் அருமை தெரியாத மன்னனே, என் நிலை அறியாமல் தானே இப்படி பேசுகிறாய்? நான் இதுவரை கூறிய பெருமை மிக்க சோழ மன்னர்கள் வாழ்ந்த புகார் நகரமே எனது ஊர். அவ்வூரில் பழையில்லா சிறப்பினுடைய மாசுத்துவான் கோவலனின் என்பானின் மனைவி நான். ஓ, இப்போது புரிகிறது. அந்த கோளின் மனைவியா நீ? போதும் மன்னா, என் கணவனை இகழ்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஊழ்வினை பெயனால் உன் நூறுக்கு வந்து என் கால் சிலம்பை விற்க வந்த என் கணவனை அநியாயமாக கொன்று விட்டாயே, நீ செய்தது தகுமா? பெண்ணே, போதும் நிறுத்தி. கள்ளவனை கொள்வது கொடுங்கோல் என்று அஃது ஏற்புடையதே, அஃது மறியும் ஆகும். இதை அனைவரும் அறிவார்கள். உனக்கு தெரியாதா என்ன? அறநெறி தவறிய மன்னனே தண்டித்தல் தகுதியுடைய மன்னனுக்குரியது என்பதை நானும் அறிவேன். ஆனால் நீ கூறுவது போல என் கணவன் கல்வனலன். அவனிடம் இருந்த சிலம்பு அரசிக்குரிய சிலம்பன்று. அதன் இணை சிலம்பு இதோ என்னிடம் உள்ளது. என் கால் சிலம்பு பரல் மாணிக்க கற்களால் ஆனது. பெண்ணே, நீ சொல்வது உண்மையானதா? உண்மையானில் அரசிற்குரிய காற்சிலம்பு முத்து பற்களால் ஆனது. ஆண்டோனிந்த இது அவைதானிலே அனைவருக்கும் உண்மையை தெரிவித்துக் கொள்கிறேன். யாரெங்கோ கோலமிருந்து கைப்பற்றிய காற்சிலம்பு இங்கே கொண்டு வா. பெண்ணே, இதோ உன் கணவனும் யாரெங்கே கோலமிருந்து கைப்பற்றிய காற்சிலம்பு இங்கே கொண்டு வா. இதோ பெண்ணே, உன் கல்வனிடம் கைப்பற்றிய காற்சிலம்பு. நீதி தவறாதவன் என்று உன்னை கூறிக்கொள்ளும் மன்னனே, ஒரு தவறும் செய்யாத என் கணவனை கொன்றது உன் நரநெறிக்கு இழுக்கு என்று மெய்விப்பிக்கின்றேன். இங்கே என் கால் சிலம்பு பரல் மாணிக்க கற்களால் ஆனது. தவறளித்து விட்டேனே. பிற சொல்லை கேட்டு பெருமிலை செய்தேனே. யானோ அரசன் யானோ கல்வன். என் குலத்தில் எவரும் செய்யாத ஒரு பழி சொல்லுக்கு ஆளாகி விட்டேனே. இனிமேலும் இருந்தால் தகுமா? பெண் கொன்றதற்கு செங்கோலன் இருக்கு. என் வாழ்நாள் இதோடு முடிவதாக தெரிவித்துக் கொள்கிறேன்.